ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது செல்வா கிரியேட் யூடியூப் சேனல். நான் உங்க செல்வா. நம்ம இன்னைக்கு கூட என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, என்கிட்ட வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஒரு ரீசனபிள் பிரைஸ்ல வந்து ஒரு ப்ளூடூத் ஹெட்செட் நல்ல ஹெட்செட்டா சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக இந்த வீடியோ மேக் பண்றேன். ஸோ இன்னைக்கு வீடியோ என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒன் பிளஸ் ப்ளூடூத் ஹெட்செட் ரிவ்யூ தான் இந்த வீடியோ பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஒன் பிளஸ் ப்ளூடூத் ஹெட்செட்டோட அன்பாக்சிங் இப்போ பார்த்துடலாம். ஸோ நமக்கு அன்பாக்சிங்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். நம்ம பாக்ஸ் ஓப்பன் பண்ணிட்டா ஹெட்செட் இருக்கு. ஃப்ரண்ட் சைடில் முன்னாடியே வந்து ஹெட்செட் கொடுத்துருக்காங்க. இதுதான் நம்ம ஒன் பிளஸ் ப்ளூடூத் ஹெட்செட்டு. அண்ட் தென் அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, ரெட் கலர். அந்த ரெட் கலர் குட்டி பாக்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூசர் கைட் அண்ட் ஆக்சசரிஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சார்ஜிங் கேபிள், மினி சார்ஜிங் கேபிள் கொடுத்துருக்காங்க. ஒயர் மட்டும் கொஞ்சம் லென்த்தாக கொடுத்துருக்கலாம், ரொம்பவே குட்டியாக இருக்குது. அப்புறம் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு இயர்பட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இது அதில் இருக்க ஹெட்செட் இயர்பட்ஸ் இது வேஸ்ட் ஆகிடுச்சுன்னா நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் தென் இதுக்குள்ளே ஒன்றும் இல்லை நினைக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இது வரைக்கும் வாங்கின எந்த பொருள் வாங்கினாலும் படிச்சே பார்க்காத ஒரு யூசர் கைட் கொடுத்துருக்காங்க. ஒரு 3 பேப்பர் ஒர்க்கு. ஸோ இதுதான் நம்ம ஒன் பிளஸ் ப்ளூடூத் ஒயர்லெஸ் ஹெட்செட். இதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா குவாலிட்டி நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். ஸோ எல்லாமே ரப்பராக இருக்கு. குவாலிட்டி நல்லாவே இருக்கு. நல்ல ஷைனிங் பிளாக் கலராகவும் இருக்கு. சூப்பராக இருக்கு பார்க்கும்போது. இந்த ஒன் பிளஸ் ஹெட்செட் ஏன் ரிவ்யூக்கு எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல வந்து ஒரு 8 பெனிஃபிட்ஸ் இருக்கு. இந்த 8 பெனிஃபிட்ஸும் நான் சொல்றேன். ஸோ உங்களுக்கு இது ஓகேவா இருந்ததுன்னா நீங்க அதை வாங்கிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன் பிளஸ் பிராண்டட். ஸோ இது பிராண்டட்ன்ற போது நமக்கு நல்லாவே ட்ரஸ்ட் இருக்கும். ஸோ இது சவுண்ட் குவாலிட்டி வைஸும் சரி, இந்த ஒன் பிளஸ் பிராண்டட்னால சவுண்ட் குவாலிட்டி வைஸ் பக்காவாக இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் செகண்ட் பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா 10 மினிட்ஸ் ஆஃப் சார்ஜில் வந்து 10 hours நிற்குது. ஸோ இப்போ இது ரொம்பவே பெனிஃபிட் இல்லைங்களா? 10 நிமிஷம் போட்டால் போதும், 10 மணி நேரம் நமக்கு சார்ஜ் இருக்கும். ஸோ அண்ட் தென் பார்த்தீங்கன்னா இதோட ஃபுல் சார்ஜ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 20 மணி நேரம். ஸோ 20 மணி நேரம்ன்றது ரொம்பவே அதிகம். ஸோ நம்ம ஒரு நாள் ஒன்ஸ் சார்ஜ் போட்டால் போதும், ஒரு 20 மினிட்ஸ் போட்டால் போதும், 20 மணி நேரம் ஒரு நாள் ஃபுல்லாக லைஃப் உழைக்கும். தேர்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்னெட்டிக் கண்ட்ரோல். ஸோ மேக்னெட்டிக் கண்ட்ரோல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹெட்செட்டை வந்து பிரிச்சிட்டோம் அப்படின்னா வந்து ஆன் ஆகிடும். ஸோ ஹெட்செட்டை வந்து ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆஃப் ஆகிடும். ஸோ மேக்னெட்டிக் கண்ட்ரோலும் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் சொல்கிறாங்க. வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரன்னிங் போகும்போதோ ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த ஹெட்செட் யூஸ் பண்ணோம் அப்படின்னா அதில் வர ஸ்வெட்டில் வந்து தாங்குற அளவுக்கு அந்த குவாலிட்டி இருக்குன்னு சொல்கிறாங்க. பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குவிக் ஸ்விட்ச்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ குவிக் ஸ்விட்ச்ன்ற போது நம்ம நார்மலாக ஹெட்செட்டில் ப்ளூடூத் ஹெட்செட் யூஸ் பண்ணும்போது நம்ம ரொம்ப நேரம் லாங் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் அது ஆன் ஆகும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் டேப் பண்ணாலே குவிக்காக ஸ்விட்ச் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த பார்த்தீங்க அப்படின்னா லோ லேட்டன்சி மோட் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து எதில் சப்போர்ட் ஆகுன்னு பார்த்தீங்கன்னா ஒன் பிளஸ்ல தான் சப்போர்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இது லோ ரேட்டன்ஸ் மூலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கேம்ஸ் விளையாடும் போது சவுண்ட் கொஞ்சம் தள்ளி தள்ளி வர மாதிரி இருக்கும். ஸோ இது நம்ம யூஸ் பண்ணும்போது எக்ஸாக்டா என்ன சவுண்டோ அந்த சவுண்ட் வந்து நம்ம ஹெட்செட்ல கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ளூடூத் ஹெட்செட்டோட பிரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2000 வருதுங்க. ஸோ இப்போ இருக்க மார்க்கெட் பிரைஸ்ல ஒரு பெட்டர் குவாலிட்டி, நல்ல பிராண்டு, ஸோ 2000 ரீசனபிள் பிரைஸ் தான், நம்பி வாங்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காம இதை ஷேர் பண்ணி விடுங்க. அந்த நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்டில் தென் உங்களோட விடைபெறுவது நான் உங்கள் செல்வா. இது உங்கள் செல்வா கிரியேட் யூடியூப் சேனல். தேங்க்யூ, பாய்.